ஹலோ ஹால். இப்போ வந்து எல்லாருக்கும் வணக்கம். எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சும்மா கிரிக்கெட் விளாட்லாம் அப்படின்ட்டு ஆஃபீஸ் போயிட்டுருக்கோம். நானும் என்னோடய ஃப்ரெண்டும். என்னடா 2 பேர் தான் இருக்கீங்க, எப்போ போய் கிரிக்கெட் விளையாடுவீங்கன்னு கேட்காதீங்க. அங்கே ஆக்சுவலாக ஆல்ரெடி விளையாடிட்டு இருப்பாங்க டீமாக. ஸோ அவங்க கூட போய் ஜாயின் பண்ணி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரலான்னு இருக்கும். கிரிக்கெட் விளாடலாம் அப்படின்னு வந்தோம். பட் வெதர் கண்டிஷனும் சரியில்லை. விளையாடிட்டு இருந்த கிரிக்கெட்டும் பாதிலேயே நிறுத்திட்டு இப்போது இண்டோர் கேம்ஸ் விளையாடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். கேரம் விளையாடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். போயிட்டு விளையாடுறேன். That passage you can take. And here comes Talapati entry. நம்ம யார் வம்புக்கும் போகிறதில்ல, யார் தும்புக்கும் போகிறதில்ல. ஆக்சுவலாக இப்போ வந்து இண்டோர் கேம்ஸ் போயிட்டுருக்கோம். இது வந்து பார்க்க வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மாதிரி தெரியும், ஆனால் இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் கிடையாது. இது ஆக்சுவலாக செகண்ட் ஃப்ளோர். அப்படியே இங்கே வந்தோன்னா இதுதான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர். இங்கே தான் ஆக்சுவலாக ரோடு இருக்குது, வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போகிற ரோடு. இது வந்து செகண்ட் ஃப்ளோர். This is actually a gym, but currently I don't have access. Once if I get access, I will show you guys. Actually today it's becoming worse. Actually they locked the door, so we can't get into this inside. Okay friends, bye. We'll see you in the other shots or another video. Yes,